Hi students, welcome to online class. Now we are going to see the next lesson in science, that is atomic structure. We already learned in the before chapter about matter and molecules, isn't it? The molecules are combination of atoms of different element or the same element. For example, table, chair, bag, book, chalk and blackboard. In short, everything you see around or made up of atoms. Atoms are the smallest tiny particle. They cannot be seen even through a microscope. In this lesson, we are going to study about atomic theories, subatomic particles, atomic number and mass number and valencies. First, we are going to see about atomic theory. An atom is 1,000 times smaller than the thickest human hair. It has an average diameter of 0.00000001, or it can be read as 1 × 10⁻⁹ meter or 1 ampere. Atom is the very smallest minute tiny particle. The average diameter of atom is 1 × 10⁻⁹ meter. To understand the size of atom, now let's us find what is the size of knowing things like pencil, red blood cells, virus and dust particles. Pencil is 1 × 10⁻²  meter and red blood cell is 1 × 10⁻⁴ meter. And virus is 1 × 10⁻⁶ meter and dust particles is 1 × 10⁻⁷ meter and atom is very smallest particle, that is 1 × 10⁻⁹ meter. Now you can able to imagine how small an atom would be. Many scientists have studied the structure of atom and advanced their theory about it. நிறைய சயின்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்டம்கான ஸ்ட்ரக்சர் என்ன, அதுக்கான தியரிஸ் என்ன அப்படின்றத வந்து ரிசர்ச் பண்ணாங்க. த தியரி ப்ரப்போஸ்ட் பை டால்டன், தாம்சன் அண்ட் ரூதர்ஃபோர்ட் ஆர் கிவன் பிலோ. இந்த லெசனில் நம்ம எந்த சயின்டிஸ்டோடைய தியரிஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா டால்டன் அண்ட் தென் தாம்சன் அண்ட் தென் ரூதர்ஃபோர்ட். ஃபர்ஸ்ட் வி கோயிங் டு பி சி அபவுட் டால்டன்ஸ் அட்டாமிக் தியரி. John Dalton proposed the atomic theory in the year 1808. John Dalton the scientist வந்து எந்த இயர்ல வந்து அட்டாமிக் தியரி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு அப்படின்னா 1808 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. He proposed that matter consists of very small particle which he named atom. அவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னா ஆட்டம் வந்து ரொம்ப சின்ன பார்ட்டிக்கல் அப்படின்றது கண்டுபிடிச்சாரு. அண்ட் தென் ஈ நேம்ட் இட் ஆஸ் அ ஆட்டம். அண்ட் ஆட்டம் இஸ் த ஸ்மாலஸ்ட் இண்டிவிஜுவல் பார்ட்டிக்கல். இட் இஸ் அ ஸ்பெரிக்கல் இன் ஷேப். Is theory does not propose anything about the positive or negative charge of an atom. In his theory, he does not propose anything about the positive, negative charges of an atom. And the size of an atom is in a spherical shape. Hence, it was not able to explain many of the properties of the substance. Now we are going to see the Thomson theory. Next we are going to see the Thomson theory. In 1897, J.J. Thomson proposed a different theory. He compared an atom to a watermelon. Thomson வந்து atom எது கூட கம்பேர் பண்ணாரு அப்படின்னா watermelon கூட கம்பேர் பண்ணாரு. His theory proposed that an atom has positively charged part like the red part of a watermelon and in it or embedded like the seeds negatively charged particle which he called electrons. அவர் watermelon கூட atom எப்படி கம்பேர் பண்ணாரு அப்படின்னா watermelon-ல இருக்க red part எல்லாமே அவர் proton, that is positive charge எடுத்துக்கிட்டாரு. அண்ட் தென் அதில் இருக்க சீட்ஸ் எல்லாமே என்னவா எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா நெகட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிகல்ஸாக எடுத்துக்கிட்டாரு. ஸோ தட் இஸ் நோன் அஸ் அ எலக்ட்ரான். அக்கார்டிங் டு திஸ் தியரி, ஆஸ் த பாசிட்டிவ் அண்ட் த நெகட்டிவ் சார்ஜஸ் ஆர் ஈக்குவல், த ஆட்டம் ஆஸ் அ ஹோல் டஸ் நாட் ஹாவ் எனி ரிசல்டன்ட் சார்ஜ். இவரோட தியரியில் வந்து பாசிட்டிவ் சார்ஜ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ் வந்து என்னவா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணார் அப்படின்னா ஈக்குவலாக இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணார். Thomson's greatest contribution was the proof by experimentation.
The extensions of the negatively charged particles or electron in an atom. For this discovery, he was awarded the Nobel Prize in 1906. Although this theory explained why an atom is neutral, it was an incomplete theory in other ways. J.J. Thomson க்கு Nobel Prize award வந்து எந்த இயர்ல கொடுத்தாங்க அப்படின்னா 1906ல வந்து கொடுத்தாங்க. அண்ட் இவருடைய தியரியில் வந்து ஒரு இன்கம்ப்ளீட் தியரியாக தான் இருந்தது, பிகாஸ் இதில் வந்து நியூட்ரல் சார்ஜ் அப்படின்றது இல்லை. ஸோ அந்த கான்செப்ட் இல்லை அப்படின்றனால இது வந்து ஒரு இன்கம்ப்ளீட் தியரியாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் வி கோயிங் டு பி சி அபவுட் ரூதர்ஃபோர்ட் தியரி. தேர் வேர் ஷார்ட் கம்மிங் இன் தாம்சன் தியரி. Ernest Rutherford gave a better understanding. Ernest Rutherford conducted an experiment. He bombarded a very thin layer of gold with positively charged alpha rays. He'd taken a very thin layer of gold with a positively charged, that is a proton, in alpha rays. He found that most of these rays, which travel at a great velocity, passed through the gold sheet without encountering any obstacles. He found that the rays traveled with a great speed and passed through the gold sheet without encountering anything. A few or however turned back from the sheet. Few particles were turned back from the sheet. Rutherford considered this remarkable and miraculous as a இஃப் அ புல்லட் ஆட் டேர்ன் பேக் ஆஃப்டர் கொலைடிங் வித் டிஷ்யூ பேப்பர். அவருக்கு வந்து இது எல்லாமே அந்த ஆல்ஃபா ரேஸ் எல்லாமே ரிட்டர்ன் வரதை பார்த்துட்டு அவருக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஒரு புல்லட் போயிட்டு ரிட்டர்ன் பேக் வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்து அதிர்ச்சியாக ரீமார்க்கபிளாக இருந்தது. ஃப்ரம் திஸ் எக்ஸ்பிரிமெண்ட் ரூதர்ஃபோர்ட் ப்ரொசஸ்ட் திஸ் ஃபேமஸ் தியரி. The fact that most alpha particle passes through the gold sheet means that an atom consists mainly of empty space. Most of the alpha particle passes through the gold sheet. So the atom has an empty space. That means the atom consists of a neutral charge. And next, the part from which the positively charged particle Tanberg is positively charged, but it is very small in size as compared to the empty space. Return when the particles la avar enava eduthukitaru appadina positively charged particle la vandu consider pannaru, and it was very small when compared to the empty space. Empty space a vida positive charge enna appadina small measurement ah da irukum. From this inference, Rutherford presented his theory of structure of atom. From this theory, he was awarded the Nobel Prize for Chemistry. இந்த தியரி வந்து எக்ஸ்பிரிமெண்டலாக ப்ரூவ் பண்ணதுனால அவருக்கு என்ன அவார்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நோபல் ப்ரைஸ் ஃபார் கெமிஸ்ட்ரின்ற அவார்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. த ஃபோர்த் தியரி ப்ரொபோசஸ் தட் த நியூக்ளியஸ் அட் சென்டர் ஆஃப் ஆட்டம் ஆஸ் த பாசிட்டிவ் சார்ஜ். நியூக்ளியஸில் சென்டரில் இருக்கிறது வந்து என்ன சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா பாசிட்டிவ் சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. அண்ட் த நெகட்டிவ்லி சார்ஜ்டு எலக்ட்ரான் ரிவால்வ் அரவுண்ட் த நியூக்ளியஸ். நெகட்டிவ் சார்ஜ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இட் வில் ரிவால்வ் அரவுண்ட் த நியூக்ளியஸ். அண்ட் நெக்ஸ்ட், இன் கம்பேரிஷன் வித் த சைஸ் ஆஃப் ஆட்டம் த நியூக்ளியஸ் இஸ் வெரி வெரி ஸ்மால். ஆட்டமை விட எது ரொம்ப சின்னது அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்குள்ளே இருக்க நியூக்ளியஸ் தான். நெக்ஸ்ட் வி கோயிங் டு பி சி அபவுட் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ். The discovery made during the 20th century proved that an atom of all elements are made up of a smaller components, that is electron, proton and neutron. 20th century la enna prove pannanga appadina atom of all element are made up of a very smaller component, that is proton, electron and neutron. An electron from hydrogen atom is no different from electron of carbon atom. ஹைட்ரஜன் ஆட்டம்லையும் கார்பன் ஆட்டம்லையும் எலக்ட்ரான் என்ன ஆகாது அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக ஆகாது. இன் த சேம் மேனர் ப்ரோட்டான் அண்ட் நியூட்ரான் ஆஃப் ஆல் எலமெண்ட்ஸ் ஆல்சோ ஹாவ் சேம் கேரக்டரிஸ்டிக்ஸ். லைக் தட் ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் ஆஃப் ஆல் எலமெண்ட் வில் ஹாவ் த சேம் கேரக்டரிஸ்டிக்ஸ். திஸ் பார்ட்டிக்கல் தட் மேக் அப் த ஆட்டம் ஆர் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ். First, we are going to be see about proton. Proton is the positively charged particle and is located in the nucleus. Its positive charge is of the same magnitude as that of an electron negative charge.
நியூக்ளியஸ்க்கு உள்ளே இருக்கிறது தான் நம்ம என்ன சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா பாசிட்டிவ் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஆட்டமில் வந்து ப்ரோட்டானும் எலக்ட்ரானும் ஈக்குவலாக இருக்கும். தட் இஸ் பாசிட்டிவ் சார்ஜும் நெகட்டிவ் சார்ஜும் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஈக்குவலாக இருக்கும். நெக்ஸ்ட் வி கோயிங் டு பி சி அபவுட் நியூட்ரான். நியூட்ரான் இஸ் இன்சைட் த நியூக்ளியஸ். த நியூட்ரான் டஸ் நாட் ஹாவ் எனி சார்ஜ். நியூட்ரான் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நியூக்ளியஸ்க்குள்ளே இருக்கும். நியூட்ரானுக்கு எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. எக்ஸப்டிங் ஹைட்ரோஜன் த நியூக்ளி ஆஃப் ஆல் ஆட்டம் கண்டெயின் நியூட்ரான்ஸ். நெக்ஸ்ட் வி கோயிங் டு பி சி அபவுட் எலக்ட்ரான். திஸ் இஸ் நெகட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிக்கல். எலக்ட்ரான் ரிவால்வ் அரவுண்ட் த நியூக்ளியஸ் ஆஃப் ஆட்டம் இன் அ ஸ்பெசிஃபிக் ஆர்பிட்டா. எலக்ட்ரான் வந்து நியூக்ளியஸை சுற்றி தான் என்ன ஆகிட்டு இருக்கும் அப்படின்னா ரிவால்வ் ஆகிட்டு இருக்கும். நெகட்டிவ் சார்ஜ் மீன்ஸ் மைனஸ். த மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் இஸ் நெலிஜபிளி அஸ் கம்பேர்ட் டு தட் ஆஃப் அ ப்ரோட்டான் ஆர் நியூட்ரான். ஆட்டம்கான மாஸ் வந்து எதை டிபெண்ட் பண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா த நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் இன் த நியூக்ளியஸ். நியூக்ளியஸில் இருக்க நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸை டிபெண்ட் பண்ணி தான் ஆட்டம்கான மாஸ் இருக்கும். த டோட்டல் நெகட்டிவ் சார்ஜ் ஆஃப் ஆல் த எலக்ட்ரான் அவுட் சைட் த நியூக்ளியஸ் இஸ் ஈக்குவல் டு த டோட்டல் பாசிட்டிவ் சார்ஜ் இன் த நியூக்ளியஸ். தட் மேக்ஸ் த ஆட்டம் எலக்ட்ரிக்கலி நியூட்ரல். ஆட்டமில் பாசிட்டிவ் சார்ஜும் நெகட்டிவ் சார்ஜும் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஈக்குவலாக இருக்கும். ஸோ தட் மேக்ஸ் த ஆட்டம் எலக்ட்ரிக்கலி நியூட்ரல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரம் திஸ் யுவர் கிளாஸ் இஸ் ஃபினிஷ். வி சி த நெக்ஸ்ட் கான்செப்ட் இன் நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க் யூ ஸ்டூடெண்ட்ஸ்.